ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தகை சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, இருமல் மற்றும் வறட்டு இருமல் இந்த இரண்டையும் இயற்கையான முறையில் நாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இருமல் குணமாக வெந்தயக்கீரை சமைத்து சாப்பிட்டு வரலாம். வறட்டு இருமல் குணமாக மிளகுடன் பொரிக்கடலை சேர்த்து பொடியாக்கி 3 வேளை உண்ணலாம். இது போன்ற உணவு பழக்கங்கள் மற்றும் அதன் பயன்களை அறிந்து கொள்ள தகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.